ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம கிட்ட Oppo Reno 8T 5G இருக்கு. 8GB and 128GB வேரியன்ட். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்வர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்கு. இப்போ லெட்ஸ் அன்பாக்ஸ் Oppo Reno 8T 5G. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் இருக்கு. காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ்னா யூஸ்வலாக வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மில்கி ஒயிட் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கைட் கொடுத்துருக்காங்க, குவிக் கைட் கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் சைடில் வச்சிடலாம். Oppo Reno 8T 5G ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். சார்ஜர் கொடுத்துருக்காங்க, 80 வாட்ஸ் சூப்பர் வாக் சார்ஜர். சார்ஜரோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட OnePlus சார்ஜர்ஸ் மாதிரியே இருக்குது. OnePlusல நீங்கள் ஃபோன் வாங்கினீங்கன்னு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது சார்ஜர். டேட்டா கேபிள் வந்து குவாலிட்டியாகவே இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைட் C டைப் இருக்குது, இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா USB தான் இருக்குது. இப்போ வர ஃபோன்ஸ்லாம் ரெண்டு சைடும் C டைப் கொடுத்துட்றாங்க. அதனால் நம்ம பழைய சிஸ்டம்ஸ்லாம் கனெக்ட் பண்ண முடியாமல் போயிடுது. பட் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்மேட்.